வேகவாகினி விஜயராகவன் அவர்கள் பாடுவார்கள். மீரா சிவராமகிருஷ்ணன் அவர்கள் வயலின், ஆர் ரமேஷ் அவர்கள் மருதங்கம். முதலில் யஜ்ஞாத்துல என்ற தியாகராஜ கீர்த்தனை, ஜெயமனோகரி ராகம், ஆதி தாளம். Brought to you by Brindam. యజ్ఞాదులు సుఖమను వారికి సమ యజ్ఞాదులు సుఖమను వారికి సమ యజ్ఞాదులు సుఖమను వారికి సమ అజ్ఞాదులు నలరావో మనస యజ్ఞాదులు సుఖమను వారికి సమ అజ్ఞాదులు தியாகராஜ கீர்த்தனை, ராகம் ஹரிகாம்போஜி, ஆதி தாளம். Na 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 na
ஜனனி நினுவினா என்ற சுப்ராய சாஸ்திரி கீர்த்தனை ரீதிகவுள ராகம் மிஸ்ர சாப்பு தாளம் ஜனனி நினுவினாகம் பஜனனி ஜனி காயா
brought to you by Brinkam. Thank you.
Thank you.
பூஜாவளி அதினி பை மருள்ளு கொண்டதி அதினி பை மருள்ளு கொண்டதி அதினி பை மருள்ளு கொண்டதி அதினி பை மருள்ளு கொண்டதி விஜயராகவன் அவர்கள் பாடினார்கள். மீரா சிவராமகிருஷ்ணன் அவர்கள் வயலின், ஆர். ரமேஷ் அவர்கள் மிருதங்கம்.